Hi children, welcome to Parkavi Max. Now we are going to see about 9th Max Set Language Exercise 1.2 la 5th sum பார்க்க போறோம். State which pair of sets are disjoint or overlapping. Disjoint செட்டா இல்ல overlapping செட்டா நம்ம கண்டுபிடிக்க சொல்றாங்க. Disjoint set அப்படினா என்னன்னா ஒரு 2 sets கொடுத்திருப்பாங்க. 2 setsக்கும் உங்களுக்கு வந்து 2 setsனுடைய intersection வந்து null செட்டா இருக்கணும். அதாவது ரெண்டுத்துக்கும் காமனா எதுவுமே இருக்கக்கூடாது. இதுல இருக்க டேர்ம்ஸ் எதுவுமே இதுல இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா அது disjoint set. அதுல இருக்க டேர்ம்ஸ் not equal to null செட்டா ஏதோ ஒரு சில டேர்ம்ஸ் இதுல இருக்கிறது அதுல இருந்துச்சு அப்படின்னா அது overlapping செட்னு சொல்லுவோம். அவ்வளவுதான் disjoint overlappingனா disjoint செட்னா நான் அதனுடைய intersection வந்து equal to null செட்டா இருக்கணும். ரெண்டுத்துக்குமே காமனான டேர்ம்ஸ் ஒரு 2 செட்ஸ் கொடுத்திருக்காங்கன்னா ரெண்டுத்துலயுமே நமக்கு காமனா இன்டர்செக்ஷன்னா பொதுவுமே எதுவுமே இல்லை அப்படின்னா அது disjoint. ஏதாவது காமனா இருந்துச்சு அப்படின்னா அது overlapping. இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் சம் பார்க்கலாம். A equal to F IAS and B equal to ANFHS. ஸோ ஏ என்ன பி என்னன்னு செட் எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு கண்டிப்பாக இன்டர்செக்ஷன் கண்டுபிடிக்கணும். டிஸ்ஜாயின் ஓவர்லேப்பிங்னு கேட்டாலே நீங்கள் இன்டர்செக்ஷன் கண்டுபிடிக்கணும். ஸோ ஏ இன்டர்செக்ஷன் பி ஈக்குவல் டு ஏபி எடுத்துக்கோங்க. காமனாக பாருங்கள் ரெண்டுத்துலேயும் எஃப் இருக்குது எடுத்துக்கலாம். ஐ இல்லை விட்டுறலாம். ஏ இருக்குது அப்போ எடுத்துக்கலாம். எஸ் இருக்குது எஸ் எடுத்துக்கலாம். ஸோ எஃப் காமா ஏ காமா எஸ். ஸோ அப்போ 3 டேர்ம்ஸ் 3 நமக்கு காமனாக இருக்குது. அப்போ கண்டிப்பாக காமனாக இருந்துச்சு அப்படின்னா அது disjoint கிடையாது, overlapping set. ஸோ A intersection B not equal to null set. equal to null setனா எதுவுமே இல்லைன்னு அர்த்தம். not equalனா equal போட்டு இப்படி லைன் போட்டால் நமக்கு not equal. therefore answer AB are overlapping set. okay. next second one பார்க்கலாம். C equal to X such that X is a prime number x greater than 2. greater than 2 prime numbers. இது வரைக்கும் நான் அவங்க ஸ்டாப் பண்ணுறதுக்கு கொடுக்கவே இல்லை. ஸோ 2க்கு அப்புறம் உள்ள எல்லா ப்ரைம் நம்பர்ஸும் நமக்கு சி செட்டுக்கு எடுத்துக்கலாம். டி செட் என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் இஸ் அன் ஈவன் ப்ரைம் நம்பர். ஈவன் ப்ரைம் நம்பர்ஸ் எடுத்துக்க சொல்கிறாங்க. ஈவன் ப்ரைம் நம்பர்னால் ஒன்லி 1 ஈவன் ப்ரைம் நம்பர் 2 மட்டும்தான். மற்ற எல்லா ப்ரைம் நம்பர்ஸும் நமக்கு 2 டேபிளில் டிவிசிபிள் ஆயிரும். ஸோ அதனால ஒன்லி 1 ஈவன் ப்ரைம் நம்பர் 2. இப்போ பாருங்கள் சி ஈக்குவல் டு லெஸ், அதாவது எக்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா கிரேட்டர் தென் 2, 2வை விட கிரேட்டர் தெனாக இருக்கும். அப்போ 3 5 7 11 ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருக்கேன். ப்ரைம் நம்பர்ஸ் அப்படின்னா 1 and itself. the number multiple of 1 and itself. 1ஆலையும் அதே நம்பராலையும், இப்போ 5 இருக்குன்னா 1 5s are 5, 5 1s are 5. 1ஆலையும் அதே நம்பராலையும் மல்டிபிள் ஆகுது அப்படின்னா அதுதான் நம்ம ப்ரைம் நம்பர்னு சொல்லுவோம். ஸோ 3 5 7 11 13 and so on. D equal to only even prime number 2. அப்போ 2 மட்டும்தான் எடுத்துக்கணும். இங்கே 2 வராது. ஏன்னா இங்கே கிரேட்டர் தான் இது ஈக்குவல் கொடுக்கல. அப்போ ஒன்லி 3லேருந்து தான் நம்ம எடுக்கணும். பாருங்கள் இது ரெண்டுத்துலேயும் சேமாக எதுவுமே இல்லை. அப்போ இன்டர்செக்ஷன் சி இன்டர்செக்ஷன் டி ஈக்குவல் டு நல் செட்டு. நல் செட்னா நமக்கு எம்டி செட்டு. ஸோ அப்போ சி அண்ட் டி ஆர் டிஸ்ஜாயிண்ட் செட். ஏன்னா எம்டிஆர் ரெண்டுத்துக்கும் காமனாக எதுவுமே இல்லை அப்படின்னா அதை நம்ம டிஸ்ஜாயிண்ட் செட்னு சொல்லலாம். ஸோ இப்போ அடுத்தது தேர்டு சம் பார்க்கலாம். E equal to 1 2 3 4 6 8 12 24. F equal to 3 6 9 12. அதாவது இங்கே கொஸ்டினில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். x such that x is a factor of 24. 24னுடைய ஃபேக்டர்ஸ் என்னன்னு கேட்குறாங்க. F வந்து x is a multiple of 3 less than 30 கண்டிஷனும் கொடுத்துருக்காங்க. ஃபேக்டர் ஆஃப் 24னா 24க்கு என்ன நம்பர்ஸ் எல்லாம் மல்டிபிள் ஆகும், 24 எந்த நம்பர்ஸ்லாம் நம்ம மல்டிப்ளை பண்ணால் 24 வரும் அப்படின்னு கேட்குறாங்க. 1 டேபிளில் 24 வரும், 2 டேபிள் வரும், எஸ் 2 12s are 3 டேபிள் நமக்கு கிடைக்கும், 4 டேபிளும் வரும், 6 டேபிள் வரும், 8 டேபிள், 7 டேபிளில் 24 வராது, 21 தான் வரும், 8 டேபிள். ஸோ அந்த மாதிரி நீங்கள் டேபிள்ஸ் லைனாக 24னா 24 நம்பர்ஸ் வரைக்கும் சொல்லி பார்க்கணும். 1ல 1 டேபிளில் 24 வருமா, 2னா 2 12s are 3 எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 3 8s are அந்த மாதிரி 4னா 4 ஒவ்வொன்றா நீங்கள் சொல்லி பார்த்துட்டே வரணும்.
அதில் எதெல்லாம் உங்களுக்கு அதனுடைய ஃபேக்டர்ஸாக இருக்கோ அதெல்லாம் நம்ம இப்போ எடுத்துக்கிறோம். எஃப்க்கு என்ன சொல்லியிருக்காங்க, எக்ஸ் இஸ் அ மல்டிபிள் ஆஃப் 3 டேபிளில் மல்டிபிள் ஆகிற நம்பர்ஸ் லெஸ் தேன் 30க்கு ஸ்மாலஸ்ட்டாக எடுத்துக்கணும். அப்போ 3 டேபிள் 3, 6, 9 3 டேபிள் ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. லெஸ் தேன் 30 அப்போ 27 வரைக்கும் முன்னாடி வரைக்கும் நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கணும். ஸோ 3, 6, 9, 12, 15, 18, 21, 27, 24, 27 ஸ்டாப் பண்ணிக்கணும். இப்போ இது ரெண்டுத்துக்கும் காமனாக அது அடுத்தது நம்ம டிஸ்ஜாயின் ஓவர்லேப்பிங்னாலே இன்டர்செக்ஷன் கண்டுபிடிக்கணும். ஸோ இ இன்டர்செக்ஷன் எஃப் ஈக்குவல் டு 3 இருக்கும், 6 இருக்கும், 12 இருக்கும், 24 இருக்கும். ஏன்னா 3 டேபிள் நம்பர்ஸ் இதெல்லாம். ஸோ அப்போ இதுக்கு பாருங்கள் நல் செட் இல்லை, 4 நம்பர்ஸ் வந்துருச்சு. அப்போ நாட் ஈக்குவல் டு நல் செட். therefore E and F ஆர் ஓவர்லேப்பிங் செட். காமனாக இன்டர்செக்ஷன் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு ரெண்டுத்துக்கும் காமனாக எதுவுமே இல்லை அப்படின்னா டிஸ்ஜாயின் செட், ஏதாவது நம்பர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ஓவர்லேப்பிங் செட். தட்ஸ் ஆல் சில்ட்ரன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ சில்ட்ரன்.